வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏர் ஃபில்ட்ரு, கார் ஃபில்ட்ரு, ஏர் ஃபில்ட்ரு க்ளீனாக இருக்கணும். இது மரம் மறைச்சிட்டு மிஷின் இப்போது கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணாதான் நாளைக்கு ஓடும்போது நல்லா மிஷின் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. துணி வச்சு இதெல்லாம் நல்லா தொடச்சிக்கோங்க, க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இது கார்போரேட்டருக்குள்ள இப்படி சோப்பு எடுத்துக்கோங்க. சோப்பு எடுத்துக்கிட்டு நல்லா தூசி இருக்கும். இந்த எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த ஜோக்கு இழுக்கும் போது தூசி இருந்தால் ஜோக்கு கரெக்டாக அடைக்காது. அதாவது கார்பரேட்டரை அடைச்சிட்டு நீங்கள் ஸ்டார்டிங் கேபிள் இழுத்தாதான் ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் அடைச்சிட்டு அதுக்காகவே அது அந்த சோக்கு இழுத்தோம்னா பாருங்கள், இழுத்தா டக்குன்னு அடைச்சிட்டு இழுக்கும், டக்குன்னு பிடிச்சிக்கு. அப்புறம் சோக்கை அப்படி தட்டி விட்டு போட்டு ஸ்டார்ட் பண்ணிடும். அதனால தான் இது தூசு இருந்துன்னா நல்லா அடைக்காது, சீக்கிரம் ஸ்டார்ட் ஆகாது. இதை க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழுக்காக இருந்துச்சுன்னா சோப்பு தண்ணியில் போட்டு நல்லா இப்படி தொடச்சிங்கன்னா, சோப்பு தண்ணியில் போட்டு தொடச்சிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். உங்களுக்கு மிஷினு ஏர் கார்பரேட்டருக்குள்ள எவ்வளவு ஃப்ரீயாக போகுதோ அவ்வளோக்கு அவ்வளவு மிஷின் நல்லா போகும். மரத்தில் வச்சா ஏர் போகலைன்னா திணறி போகும். அதுக்காக வேண்டி ஏர் ஃபில்ட்ரு போடாமல் நீங்கள் மரம் அறுக்கக்கூடாது. கார்பரேட்டர் போயிடும், சிலிண்டர் போயிடும். ஏர் ஃபில்ட்ரு போட்டு தான் இந்த மிஷினு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றும் இருக்குது, ஒவ்வொன்றும் கொடுத்துருக்குறாங்க. அது தேவையில்லைன்னு நீங்கள் பிடிங்கி எறிஞ்சிடக்கூடாது. அதுதான் தேவை இது மிஷின் இருக்குது. ஏர் ஃபில்ட்ரு போட்டால் கார்பரேட்டருக்கும் சிலிண்டருக்கும் சேஃப்டிக்கு. நீங்கள் ஏர் ஃபில்ட்ரு போடாமல் போட்டிங்கன்னா அதில் பார்த்தீங்களா, பாருங்கள், இது கார்பரேட்டர் சைடு இந்த பிஸ்டனு பாருங்கள், லேசாக அரைக்கிறதுக்கு பாருங்கள். இது கொஞ்சம் கொஞ்சமாக தூள் ஏறி இந்த பிஸ்டன் ரிங்கு டேமேஜ் பண்ணிடும். அதே மாதிரி தான் இந்த பக்கமும் ஆயில் பற்றலைன்னா இப்படி டேமேஜ் ஆகிடுச்சுன்னா, ஸ்ப்ரிங்கு எந்திரிக்கலைன்னா ஸ்டார்டிங் ப்ராப்ளம் வரும், மரத்தில் வச்சு ஆஃப் ஆகும். இது ஏர் ஃபில்ட்ரு போடாமல் ஓட்டுறதுனால பாருங்கள் நல்லா தெரியும். லேசாக இப்படி கோடு விழுந்திருக்கு பாருங்கள். அந்த தூசு பூரம் போய் கோடு விழுந்தது. இங்கே கார்பரேட்டர் மற்றும் பெட்ரோல் சுத்தமாக போகணும், சுத்தமாக போனால் ஸ்டார்டிங் ப்ராப்ளமே வராது. ப்ளக்கில் கம்ப்ளைண்ட் வரவே வராது. ப்ளக்கில் கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு என்னென்னா, மேக்ஸிமம் காயிலில் பிரச்சனை வரும். காயில் போச்சுன்னா அவங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ராப்ளம் வந்துடும், மிஷின் ஓட ஆஃப் ஆகும். அவ்வளோதான். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் பாறை கலட்டுறீங்க. பார் கலட்டும் மிஷின் க்ளீன் பண்ணணும். வேலை செஞ்சுட்டு பார் க்ளீன் பண்ணணும். ஆயில் எங்கே சர்க்குலேஷன் ஆகுதுன்னு அதை பார்க்கணும். பார் கலட்டுற பாருங்கள். நேற்று தேக்கு மரம் அறுத்துச்சு, அது பூரா டெஸ்ட்டு க்ளீன் பண்ணவே இல்லை. பாருங்கள் எவ்வளோ இருக்குங்க. தேக்கு, இந்த தென்னை மரம் அதுக்கெல்லாம் அறுத்தா அப்படி தான் இருக்கும். இந்த இப்படிலாம் டெஸ்ட் இருக்கக்கூடாது. இதை என்ன பண்ணுறீங்க, ஒரு ப்ரெஷ் எடுத்து துடைச்சிடுறீங்க, பூரா சுத்தம் பண்ணிடுறோம். டெய்லி சுத்தம் பண்ணணும். கொஞ்சம் வரமாட்டேன்னுச்சுன்னா இப்படி இந்த திருப்புளி இருப்பாங்க, இதை எடுத்துக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. பாருங்கள்,
இதுதான் ஆயில் வெளியேற பக்கம். இதுக்குள்ளே ஒரு ஆயில் பம்பு இருக்குது பாருங்கள். இது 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 சுற்றும் போது இது சுற்றும். இது கிளச்சு ட்ரம்மு. இது சுற்றுனா ஆட்டோமேட்டிக் சுற்றுனா ஆயில் எடுக்க ஆரம்பிச்சிக்கும் பம்பு. அப்போ இதுலேயே வரும். இதில் அடப்பு இருந்தால் வெளியே வராது. இதை க்ளீன் பண்ணிவிட்டு வெளியே வராது. அப்போ இந்த பாரு நீங்கள் இப்படி வைக்கிறீங்க, அப்படி மாட்டுறோம்மா. இவனுக்குள்ள ஒரு ஓட்டை இருக்குது. இந்த ஓட்டையில் பாருங்கள் அடைச்சிருக்கு, பாருங்கள் எவ்வளோ அடைச்சிருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாம் இந்த ஓட்டை தான் உங்களுக்கு மெயின். இதே மாதிரி இந்த சைடும் இருக்கும், இங்கே இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு சின்ன திருப்பு இந்த மாதிரி சிறுசு எடுத்துக்கிறீங்க. இது வந்து பார் க்ளீன் பண்ணுறது. பாறை இப்படி க்ளீன் பண்ணணும், எடுத்துடணும். எடுத்தால் எடுக்கணும். எடுத்தால் உள்ள அந்த டெஸ்ட்டுலாம் இருக்குது, அது வந்துடும். அதை எடுக்கலைன்னா அறுப்பு சாத்திட்டே போகும். ஒன்றாச்சுக்கலாம், ரெண்டு பக்கமும் எடுத்துடணும். இதுக்குள்ளே பால் ட்ரெஸ் இருக்குது. பால் ட்ரெஸ்ஸு இதுக்குள்ளே பால் ட்ரெஸ் இருக்குது. இந்த பால் ட்ரெஸ் தேஞ்சு பால் ட்ரெஸ் போச்சுன்னா சுத்தாது. சுத்தாமல் போச்சுன்னா மிஷின் 3 வரைக்கும் போகாது. அதப்போ இதுக்கு ஆயில் விடணும். இப்படி இந்த 2 பக்கம் ஓட்டை இருக்குது. இப்படி விட்டுக்கோங்க, அப்படி சொல்லுங்கள். இது ஓட்டை அடைச்சிருக்குது, அது லேசாக வந்து இப்படி திருப்பலிட்டு அப்படி சொன்னீங்கன்னா உள்ளே போக மாட்டேன்றது. இன்னும் போகலை. ஒரு சின்ன கம்பி ஒன்று எடுத்துக்கோங்க, சின்ன கம்பி. இப்படி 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 குத்தி விட்டுருங்க. குத்தி விட்டு இந்த ஆயிலை இப்படி விட்டுக்குங்க. இப்படி சொல்லுங்கள், உள்ளே இழுத்துக்கிடுச்சு. இப்படி இழுத்துருச்சுன்னா இப்படி ஆயிடுச்சு. இப்போ துணிகிட்ட பாறை நல்லா தொடச்சிக்கிறேன். நல்லா க்ளீன் பண்ணிக்கிறீங்க, நல்லா தொடச்சிக்கிறீங்க. அதே மாதிரி பாரு இப்படி வச்சா ஒரே சேமாக இருக்கும். இப்படி சேமாக இருக்கணும். இந்த செயின் இதில் ஓடி தேஞ்சு பாரு அகன்று இருக்கக்கூடாது. அகன்று இங்கே அகன்று இருக்கக்கூடாது. அகன்று இருந்துச்சுன்னா பாரு நீங்கள் புதுசு மாற்றிக்கோங்க. பார் வந்து நல்ல பார் வாங்கினாலும் வாங்கிக்கோங்க. இப்படி சிம்பிள் பார் 18 இன்ச்சு போட்டிங்கன்னா மரத்தில் வச்சு அறுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குது. பெரிய பாருகள்லாம் 18 இன்ச்சுலேயே இதில் பெருசாகவும் இருக்குதுங்க. அந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா மரத்தில் வச்சு அறுக்க முடியாது. மரத்தில் ஒரு கையை பிடிச்சிக்கிறோன்னு மிஷினை ஒரு கையை பிடிக்கணும். கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கும், செய்ய முடியாது. 18 இன்ச்சு சிம்பிளான பார். இந்த பார் இது ஜோவா பார். இதிலே சிம்பிள் இதுதான் கணக்குன்னு வச்சுக்கோங்களேன். 18 இன்ச்சு போட்டுக்கோங்க, ஈஸியாக இருக்கும் அறுக்கிறதுக்கு. வெயிட் தெரியாது. மரத்தில் ஏறி இருந்து அறுக்கிறதுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இது க்ளீன் பண்ணி இப்படி வச்சுக்கோங்க. திரும்ப ஒரு துணி எடுத்து நல்லா தொடச்சிருங்க. நல்லா க்ளீன் பண்ணி இதே மெயின். நம்மளுக்கு என்றைக்குமே மரம் இருக்கிறதுக்கு இதே மெயின். இதுக்குள்ளெல்லாம் நல்லா துணியை விட்டு நல்லா தொடச்சிடணும். அப்போ தான் ஆயில் வரும், இல்லைன்னா ஆயில் வராது. கொஞ்ச நேரம் வரும், கொஞ்ச நேரம் நின்றுக்கும். அதாவது இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இதுதான் கிளச்சு. இது கிளச்சு ட்ரம்மு, இது கிளச்சு. இப்போது நம்ம இது இப்படி இருக்குது இல்லைங்க, இந்த ட்ரம்மு ஃப்ரீயாக தான் இருக்கும். இந்த கிளச்சு இருக்குல்லங்க, இந்த கிளச்சு வந்து நல்லா இருக்கணும். ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா லூஸ் ஆயிடுச்சுன்னா விரிகிறது கஷ்டம். இப்படி எக்ஸ்லேட்டரை கொடுத்தோம்னா இந்த கிளச்சு என்ன பண்ணணும், இப்படி விரியும் போது இந்த ட்ரம்மை பிடிக்கும். ட்ரம்மை பிடிக்கும் போது சுற்ற ஆரம்பிக்கும். விட்டுட்டிங்கன்னா கிளச்சு இப்படி நார்மலாக எப்பயும் போல் வந்துடும். இந்த கிளச்சுக்குள்ளே இருக்குது. இதில் இருக்கிற ஸ்ப்ரிங்கு கட் ஆகிடுச்சுனாலும் சுற்றாது. உள்ளே ஒரு பேரிங் இருக்குது, அதுவும் போயிடும். அதையும் பார்த்துக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரொம்ப இந்த தென்னை மரம் இதுக்கெல்லாம் அறுக்கும்போது துருவு அரிக்கும். அதை இப்போ தான் இப்படி இதில் இந்த ஸ்ப்ரிங்கில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு இப்படி வச்சுட்டாங்க. உள்ளே ஒரு பேரிங் இருக்குது, இதுக்குள்ளே தான் எண்ணெய் விடணும்.
இதில் கண்டு விட்டுறாங்க, கலண்டு வந்துடும். இதுக்குள்ளே விட்டு எப்படி இந்த சைடு கொஞ்சம் விட்டிங்கன்னா உள்ளே ஒரு வாசல் இருக்குது, உள்ளே பேரிங் இருக்குது. இந்த டக்குன்னு சொல்கிறது போகிற கண்டிஷனில் இருக்குது. இந்த கிளச்சு ட்ரம்மும் கிளச்சும் போகிற கண்டிஷனில் இருக்குது. மாற்றணும் இது, சரிங்களா? இது மாற்றினேன். இப்போ எண்ணெய் விட்டு வச்சாச்சு. அதே மாதிரி உள்ளே இந்த கீர்வாம், இதை கீர்வாம்னு சொல்கிறது, அதுதான் ஆயில் சர்வீஸ் பண்ணுறது. அது உள்ளே இருக்கிற அந்த ஃபார்கட்டு, உள்ளே இருக்குது பாருங்க, அந்த ஃபார்கட்டில் தான் இந்த செயின் கரெக்டாக விழுகணும். இது கரெக்டாக அந்த ஃபார்கட்டில் விழுந்தால் தான் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அந்த ஃபார்கட்டை விட்டு வேறு பக்கம் விலகி கண்டு விழுந்துச்சுன்னா செயின் மாட்டினீங்கன்னா மரத்தில் வச்சா போகாது, உடச்சிருந்துடும். இதை உடைக்காது, அந்த ஃபார்கட்டை உடச்சிருந்துடும். அது மரத்தில் வச்சா அது சுற்றாது. அப்புறம் நீங்கள் கடையை பார்த்து தூக்கிட்டு ஓடணும். அதை நான் சொல்லித்தரேனுங்க. அப்படி உடஞ்சி போச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கி வச்சுக்க, எதுவும் கடைக்கு போகும்போது ஒன்று அந்த மாதிரி பார்க்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. அது எப்படி மாட்டுறதுன்னு ஒரு தடவை சொல்லித்தரேன். பாருங்கள் எவ்வளோ டெஸ்ட் இருக்குங்க. தென்னை மரத்தை அப்படி தான் டெஸ்ட் இருக்குது. மிஷின் அப்படியே கிளச்சு எல்லாமே போயிடும். தென்னை மரம் இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து 2 தடவை, ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு கொஞ்சம் கலட்டி க்ளீன் பண்ணி எடுத்து போடுங்க. இல்லைன்னா மிஷின் இப்படி பாருங்கள், டெஸ்ட்டு பிடிச்சிருந்தீங்கன்னா ஒரு திருப்புள்ளிட்டு அப்படி குத்தி விட்டுக்காங்க, வந்துடுவீங்க. பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள் நீங்களே பார்ப்பீங்க. பாருங்கள் நேற்று தென்னை மரம் எடுத்துச்சு, தென்னை மரம் தேக்கு மரம் எடுத்துச்சு, எவ்வளோ பாருங்க. நார்மலாக இப்படி வந்துடும். பிரேக் அசம்பிளி இது பேர் பிரேக் அசம்பிளி. என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி துணி துடைச்சிட்டாங்க. துடைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் இப்படி டெய்லி மிஷின் க்ளீன் பண்ணி ஆகணும். வேலைக்கு போயிட்டு வந்தது நீங்கள் எவ்வளோக்கு சுத்தமாக வச்சுருக்கீங்களோ அவ்வளோக்கு நல்லது. இல்லைன்னா மிஷினை பார்த்த உடனே கடைக்கு கொண்டு போனீங்கன்னா மிஷினை பார்த்த உடனே என்ன இப்படி மிஷின் வச்சுருக்கீங்க அப்படின்னு பேசுவாங்க. அப்படி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. எப்போவுமே இந்த சைலன்சரில் ஆயில் பாசம் இருந்துக்கிட்டே இருக்கணும். வர இருந்தால் சிலிண்டர் போயிடும். பார்த்துக்கோங்க, அதை பார்த்துக்கோங்க மெயினாக. எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இது சுத்தமாக இருக்கணும், பெட்ரோல் ஊற்றுற மட்டும் க்ளீனாக சுத்தமாக இருக்கணும். இது அளவுக்கு தான் பதம் இருக்குது, பதம் வைக்கணும். நானும் பதம் வைக்கலை, இப்போ மாட்டிடலாம்னு சொல்லி போட்டு நான் சொல்கிறேன். இது அளவுக்கு தான் இருக்குங்க, பதம் வைக்கணும், பதம் வைக்க தான் மாட்டணும். சும்மா இப்போ மாட்டணும். புதுசாக வாங்கினீங்கன்னா இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, செயின் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இது பழசு, அதனால் அது பழசு அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாட்டாலும் எப்படி மாட்டுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ கார் ஃபில்ட்ரு ஏர் ஃபில்ட்ரு மாட்டிடும். இது அப்படியே உங்களுக்கு ரொம்ப அழுக்காகிடுச்சு, சிரமமாக இருக்குது, ஏர் உள்ளே போக மாட்டேங்குதுன்னா இது இப்படி திருப்பிட்டு இப்படி ரெண்டு குத்து மட்டும் குத்தி விட்டு இப்படி சொல்லிட்டிங்கன்னா ஒன்றும் பண்ணாது. ஏர் ஆட்டோமேட்டிக்காக போகும், க்ளீன் பண்ணிடணும். சரிங்களா? கார் ஃபில்ட்ருக்கு மட்டும் ஏர் ஃபில்ட்ரு போடாமல் ஓட்டாதீங்க. உங்களுக்கு தான் நஷ்டம், பாதிப்பு. ஏர் ஃபில்ட்ரு போடணும், தூசு உள்ளே போகும். தூசு உள்ளே போனால் கார் ஃபில்ட்ரு சீக்கிரம் போயிடும். கார் ஃபில்ட்ரு 700 800 சிலிண்ட்ரு 2000 பக்கம் செலவு விட்டுரும். கார் ஃபில்ட்ரு நீங்கள் ஏர் ஃபில்ட்ரு போட்டு ஓட்டுங்க, உங்களுக்கு மிஷினுக்கு பக்காவாக இருக்கும்.
புதுசாக மிஷினு வாங்குகிற நண்பர்களுக்கு சொல்கிறேன். புதுசாக வாங்குறவங்க இதை கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். இந்த இருக்குல்லங்க, இந்த பல் இந்த பெருசாக இருக்குல்லங்க, பெருசாக இருக்கிறதே முன்னாடி இருக்கணும். இப்படி பாருங்கள், இது சிறுசு பேக் சைடு இந்த சைடு பெருசாக இருக்குது. இந்த பல் இந்த பக்கம் முன்னாடி, இது முன்னாடி இது பின்னாடி. இந்த சைடு போடுறோம், பார்த்துக்கோங்க. இப்படித்தான் போடணும். பாரில் இப்படி இப்போ போடுங்க. இப்படி இந்த பெருசாக இருக்கிறத அறுக்கும். இது பேக் சைடு இப்படி கண்டு திருப்பி போட்டுறாங்க, அறுக்காது. இந்த சின்ன சிறுசாக இருக்கிறவங்க போட்டுறாங்க, அறுக்காது. இந்த பெருசாக இருக்கு பாருங்க, அந்த சைடு போடுங்க, அப்போதான் அறுக்கும். இப்படித்தான் போடணும் சைடு பாருங்கள். இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. இதுக்குள்ளே போடும் போது கரெக்டாக அதுக்குள்ளே விழுதான்னு பார்த்துக்கோங்க. அந்த ஃபார்கட்டு, அதுக்கு பேர் ஃபார்கட்டுக்குள்ளே விழுதான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்லி தரன்றதுக்காக முல்லை போடுறேன். நீங்கள் சீக்கிரமாக போட்டுடலாம். அப்படி போட்டு இப்படி இழுங்க. அசஸ்மெண்ட் இல்லைன்னா இப்படி இழுத்துக்கோங்க. இப்படி வச்சுக்க, கரெக்டாக வச்சுக்கோங்க. கரெக்டாக வச்சுட்டு இது அசஸ்மெண்ட்டு பிரேக்கில் அசம்பிளியில் அசஸ்மெண்ட் இல்லாதது இப்படி போட்டுக்கோங்க. இப்படி வச்சு இது கொஞ்சம் வளர்த்தியாக இருக்குதுங்க. ஃப்ளார் நட்டு போடுறது வளர்த்தியாக இருக்குது, அதனால் 2 வாசர் போட்டிருக்கேன். இப்போ நட்டை போடுறோம். ஃப்ளார் நட்டு போடுறோம். போட அளவு டைட்டாக வைங்க. என்ன அளவு டைட்டாக வைங்க, அளவு டைட்டாக வச்சுக்கோங்க. அளவு டைட்டாக வச்சுக்கோங்க. அளவு டைட்டு எதுக்கு வைக்க சொல்கிறேன்னா போருங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த பிரேக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லைன்னா என்னருங்க, இப்படி அமுத்துனீங்கன்னா டைட் ஆகி, பார்த்தீங்களா, டைட் ஆகிடுச்சுல, டைட் ஆகி. அப்போ இப்படி லேசாக ஒரு கைட்டை பிடிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் அப்படி வச்சுட்டு அப்புறம் இப்படி சொல்கிறீங்க டைட் ஆகி. அவர் 2 நாட்டையும் ஒரு அளவுக்கு வைங்க. அளவுக்கு வச்சுட்டு கைட்டு தள்ளக்கூடாது. செயின் பதவாக இருக்கும், கையில் கிழிச்சு விட்ருவோம். கைட்டு தள்ளக்கூடாது. இப்படி தான் தள்ளி, சரிங்களா? இப்படி தான் தள்ளி பார்க்கணும். செயின் இவ்வளோ லூஸ் இருக்கணும். லூஸ் இல்லைன்னா ரொம்ப டைட்டாக இருந்தால் பார் போயிடும். ரொம்ப லூஸாக இருந்தால் அறுப்பு சாய்ச்சிக்கிட்டு போகும், அறுக்காது. ஓரளவு மீடியமாக இப்படி இழுத்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இது லூஸ் ஆகிக்கிடுச்சு. இலக்கவும் இப்படி டைட் வச்சுக்கோங்க. நல்லா டைட் வைக்க, இப்படி டைட் வச்சுக்கிட்டு அப்படி கொஞ்சம் அப்புறம் ஒரு தடவை நல்லாவே வச்சுக்கோங்க. அப்படி நல்லா டைட் வச்சுருங்க. டைட் வச்சுட்டு கேஸை அப்படி பிடிச்சி பாருங்கள். ஓகே, அவ்வளோதா. இப்படி நாகிட்டு பாருங்கள். ஓகே, நாகிட்டு பாருங்கள், நல்லா இருக்கா? அவ்வளோதான். ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. மிஷின் அறுத்தவொடனே கொஞ்சம் லூஸ் ஆகும். அப்போ கொஞ்சம் லூஸ் பண்ணி அப்போ கொஞ்சம் டைட் வச்சுக்கோங்க. மரத்தில் வச்ச உடனே கொஞ்சம் லூஸ் ஆக பார்க்க, இது வச்சது சரியில்லாமல் இருந்தால் கொஞ்சம் லூஸ் ஆக பார்க்க. அப்புறம் லூஸ் பண்ணி இப்படி லூஸ் பண்ணி டைட் பண்ணி நல்லா டைட் வச்சுக்கோங்க. சரிங்களா? அவ்வளோ, அதுக்கு மேலே வைக்கக்கூடாது டைட்டு. அதுக்கு மேலே வச்சிங்கன்னா பெட்டில் பிடிங்குச்சுன்னா போச்சு, பெட்டே போச்சு, சமாளிக்க முடியாது. அப்புறம் மிஷினை வீணாக போயிடும். இந்த பிளாஸ்டிக் பொருள் இது மட்டும்தான் மிஞ்சும். இந்த பெட்டு போச்சுன்னா இந்த பெட்டே மாற்றணும். இந்த பெட்டு மாற்றுறதுக்கு மிஷின் வாங்கிடலாம், புது மிஷின் வாங்கிடலாம். சரிங்களா? இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணி போட்டாச்சு. இனி நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பெட்ரோல் ஊற்றுற பக்கம் க்ளீனாக இருக்கணும். இந்த பெட்ரோல் ஊற்றுற பக்கம் க்ளீனாக இருக்குன்னு ஆயிலு, இதில் நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் ஊற்றலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போது நீங்கள் ஒரு ஷாப்பில் போய் கழிவாயில் வாங்கிக்கலாம், நல்ல ஆயில் வாங்கி ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம்.
எந்தாலும் ஊற்றுறாங்க. இது மட்டும் ஊற்ற மட்டும் இப்படி அகற்றுறீங்கன்னா நல்லா துணியை வச்சு இப்படி தொடச்சிக்கங்க. தொடச்சிட்டு தூசு இருக்கக்கூடாது. தூசு இருந்தால் உள்ளே போயிடும். அப்படி டக்குன்னு நல்லா மூடிக்கங்க. தூசு இல்லாமல் ஊற்றணும். இது தூசு இல்லாமல் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. தூசோடு ஊற்றுறீங்கன்னா மறுபடியும் கார்பரேட்டரில் போய் ஏறி நின்றுக்கிற கார்பரேட்டர் பிரச்சனை ஒன்று. அப்புறம் நீங்கள் கார்பரேட்டருக்கு செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். கார்பரேட்டர் 700 800 இந்த மிஷினை பிரிக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே அது இதுன்னு லொஸ்க்குன்னு மாற்றி ஒரு 1000 1500 2000 ரூபாய்க்கு பக்கம் கொண்டு வந்துடுவாங்க. அது வர்ற வருமானமே அவ்வளோதான் இருக்கும். அதை அங்கேயே செலவு பண்ணிக்கிட்டே தெரிய முடியாது. எப்படி போனாலும் நீங்கள் மரம் அறுக்கணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டீங்கன்னா 2 மிஷின் வச்சுக்கோங்க. எப்படி இருந்து ஒரு மிஷின் இடக்கெடுக்கும், ஒரு மிஷின் நார்மலாக வச்சுக்கோங்க. வேலை செஞ்சு வச்சுக்கோங்க. இடக்கெடு வச்சுட்டா வீட்டில் தூக்கி போட்டு அந்த மிஷினை எடுத்து வேலையை செஞ்சு போட்டு அந்த மிஷினை கொண்டு போய் ரெடி பண்ணி வீட்டில் வச்சுக்கோங்க. அப்போ 2 மிஷின் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வேலை டிலே ஆகாது. நீங்கள் வாட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அந்த மிஷின் ரிப்பேர் ஆன மிஷினை கொண்டு போய் கடையில் கொடுத்து ரெடி பண்ணி வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் இதுக்குள்ளானது. இன்றைக்கி உள்ளது இவ்வளோ தான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் நாளைக்கு அடுத்த ஒரு வீடியோ போடுறேன். அப்போது ஒவ்வொன்றும் சொல்கிறேன். நீங்கள் கற்றுக்கங்க. புதுசாக வாங்குறவங்க மட்டும் நல்லா கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. மாட்டம் இந்த பாரில் மாட்டும் போது இந்த செயின் மாட்டும் போது பார்த்துக்கோங்க. சரிதா? இந்த பல் முன்னாடி இருக்கணும். முன்னாடி இந்த பெருசாக இருக்கிறது முன்னாடி, சிறுசாக இருக்கிறது பின்னாடி இருக்கணும். இப்படித்தே மரம் இதில் வச்சா இது போய் அப்படி அறுத்துக்கிட்டு வரும். இப்படி திரும்பி மாட்டினீங்கன்னா மரம் அறுக்காது. அறுக்க மாட்டேனுச்சுன்னா அப்படியே புரிஞ்சுக்கோங்க. ஓ, செயின் மாற்றி போட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக போட்டுட்டாருங்க அறுக்கும். எந்த டவுட்டாக இருந்தாலும் என் நம்பருக்கு கூப்பிட்டு கேளுங்க, நான் சொல்கிறேங்க. வணக்கம்.